ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய 5 பிரதான கடமைகள் இருக்கின்றது என்பதாக எமக்கு ஒவ்வொரு விடயங்களாக கோடிட்டு காட்டியுள்ளார்கள். இன்றைய காலத்தில், இன்றைய சமூகத்தில் இந்த விடயங்கள் அனைத்தும் அலட்சியம் செய்யப்படுகின்றது. இது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் மற்றும் புகாரி நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆதாரப்பூர்வமான செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன். ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமின் மீதுள்ள 5 கடமைகள் இருக்கின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய 5 பிரதான கடமைகள் இருக்கின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதில் முதலாவது விடயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது ரத்துஸ் சலாம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சலாம் கூறினால் அதற்கு ஒரு முஸ்லிம் கட்டாயம் பதில் கூற வேண்டும் என்பதாக, அது ஒரு முஸ்லிமின் மீது உள்ள ஒரு கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளை நாம் இதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலத்தை பொறுத்தவரையில் ஒருவர் சலாம் கூறினால் முகத்தை சுளித்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு சமூகமாக நாம் மாறிவிட்டோம். ஒரு சின்ன பிரச்சனைகள், சின்ன தகராறுகள், சின்ன குழப்பங்கள் காரணமாக குடும்ப உறவுகளில் கூட சலாத்துக்கு பதில் கூறாத முஸ்லிம்களை நாம் காணுகின்றோம். இது ஒரு முஸ்லிமுடைய கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளை நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். யாராவது ஒருவர் எமக்கு சலாம் கூறினால் நிச்சயமாக நாம் அதற்கு பதில் கூற வேண்டும். ஏனென்றால் நாம் முஸ்லிமா முஸ்லிம் இல்லையா என்பதை சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு அனுகூலம்தான் இந்த சலாத்துக்கு நாம் பதில் கூறாமல் மறுப்பது என்பதை நாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும் இஸ்லாமிய உறவுகளை. எனவேதான் ஒரு சலாம் கூறினால் அதற்கு நிச்சயமாக நாம் பதில் கூறுவது கடமை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது இஸ்லாமிய உறவுகளே. இரண்டாவது விடயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வஇயாதத்துல் மரீத். ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பது என்பது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்று இந்த அமட்களும் மிகவும் குறைந்து விட்டது. ஒரு அண்டை வீட்டார், ஒரு குடும்பத்தார், ஒரு சகோதரன், ஒரு சகோதரி நோய்வாய்ப்பட்டு விட்டால் இரத்த உறவாக இருந்தால் கூட இன்றைய சமூகம் அதை அலட்சியமாக இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, நோயாளியை நலம் விசாரிப்பது என்பதை நீ முஸ்லிமா முஸ்லிம் இல்லையா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அம்சமாக இஸ்லாம் கூறுகின்றது. என்றால் நாம் எமது அண்டை வீட்டார்கள் எத்தனையோ நபர்கள் நோயோடு இருக்கின்றார்கள். ஏன் எமது உறவுகளில் எத்தனையோ நபர்கள் நோயோடு இருக்கின்றார்கள். அவர்களின் நோய்களை நலம் விசாரிக்க நாம் செல்லுவது கிடையாதே. இதுவெல்லாம் ஒரு முஸ்லிமுடைய பண்பாடு என்பதாக அல்லவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் அல்லவா? ஒரு கணம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, மூன்றாவது விடயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வத்திபாஉல் ஜனாஸா. ஜனாசாக்களை பின்தொடர்ந்து செல்லுவது என்பது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்று எத்தனையோ ஜனாசாக்கள் செல்லுகின்றது எம் கண் முன்னே. அந்த ஜனாசாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய மனநிலை எமக்கு கிடையாது. அந்த மனநிலை எமக்கு வருவது கிடையாது. எமக்கென்ன அந்த ஜனாசா? நமக்கு யாரு? நமக்கு தெரிந்தவரா? எமது உறவுக்காரரா என்று கேள்விகளை தொகுக்கக்கூடிய மக்களாகவே நாம் மாறிக்கொண்டு வருகின்றோம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடிட்டு காட்டினார்கள். ஒரு ஜனாசாவை பின்தொடர வேண்டும் என்பதாக. நீ ஒரு முஸ்லிமாக இருந்தால் நிச்சயமாக நீ ஜனாசாக்களை பின்தொடர வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, நான்காவது விடயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வஇஜாபத்துத் தஅவா. ஒரு விருந்துக்கு அழைக்கப்பட்டால் ஒரு முஸ்லிமுடைய கடமை என்ன தெரியுமா? அந்த விருந்துக்கு செல்ல வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, நாம் இதையும் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குடும்பத்தில் சின்ன சின்ன தகராறுகள், காணி பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், சொத்து பங்கீடு பிரச்சனைகள் காரணமாக 10 மாதங்கள் சுமந்து கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த தாய் விருந்துக்கு அழைத்தால் கூட செல்ல மறுக்கக்கூடிய பிள்ளைகளாகவே நாம் இருக்கின்றோம் அல்லவா?
ஒரு இரத்த உறவு விருந்துக்கு அழைத்தால் விருந்துக்கு செல்லாமல் மறுக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு உறவுகளாக நாம் மாறிக்கொண்டு வருகின்றோம் அல்லவா? ஒரு கணம் சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, நீ முஸ்லிமா அல்லது முஸ்லிம் அல்லையா என்பதை ஒரு கணம் உரசி பார்ப்பதற்குத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறான விடயங்களை கூறியிருக்கின்றார்கள். இஸ்லாமிய உறவுகளே, இந்த உலக ஆதாயங்களுக்காக வேண்டி, உலக பிரச்சனைகளுக்காக வேண்டி ஒரு முஸ்லிம் உங்களை விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்துக்கு நீங்கள் செல்லாமல் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் முஸ்லிமா முஸ்லிம் இல்லையா என்பதை ஒரு கணம் நீங்கள் உங்கள் உள்ளத்தோடு உரசி பாருங்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ஐந்தாவது விடயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வதஷ்மீத்துல் ஆதிஷ், ஒருவர் தும்மினால் அதற்கு பதில் கூறுவது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, ஏனென்றால் இந்த இபாதத்துக்களும் இன்று குறைந்து விட்டது. ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவது கூட என்று இபாதத் என்று புரியாத நிறைய சமூகம்தான் என்று வாழ்ந்து கொண்டு வருகின்றது. கண்ணியமான இஸ்லாமிய அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் கூட அதற்கு பதில் என்ன கூறுவது என்று தெரியாத ஒரு லேபல் முஸ்லிமாக நாம் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம் என்றால் ஒரு கணம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த 5 விடயங்களையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த 5 விடயங்களிலும் நாம் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். நாம் முஸ்லிமா முஸ்லிம் இல்லையா என்பதை எமது உள்ளத்தோடு ஒரு கணம் நாம் உரசி பார்க்க வேண்டும். எனவே கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, இந்த 5 விடயங்களையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வாழ்க்கையில் எந்த சிரமங்கள் வந்தாலும் எந்த ஒரு துன்பங்கள் வந்தாலும் நான் முஸ்லிம் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டியாவது இந்த 5 விடயங்களை எமது வாழ்க்கையில் அமல்படுத்தக்கூடிய நல்ல முஃமின்களாக, நல்ல முஸ்லிம்களாக, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஈமான் கொண்ட ஒரு சிறந்த முஸ்லிம்களாக நாம் மாறுவதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.